ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செம்மறி ஆடு எப்படி வளர்க்குறது, அது மூலிமா நம்ம எப்படி லாபம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அப்டேட்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு பெரிய ஆள் ஆகணுங்கிற ஆசை கண்டிப்பாக இருக்கும். அந்த வகையில் நம்ம ஈஸியாக முன்னேறதுக்கான ஒரு தொழில் தான் வந்துட்டு செம்மறி ஆடு வளர்ப்பு. ஸோ இந்த செம்மறி ஆடு வளர்ப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சீக்கிரமாகவே ஒரு 4 to 5 மாதத்துலேயே நல்ல வருமானத்தை தரக்கூடிய ஒரு சூப்பரான தொழில். ஸோ இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு செம்மறி ஆட்டு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு அதற்கேற்றமான ஒரு இடவசதி வேணும். ஏன்னா செம்மறி ஆட்டுக்கு குறைஞ்சது ஒரு 20க்கு 10 அப்படிங்கிற அகலத்தில் ஒரு இடம் தேவைப்படும். ஏன்னா அதை அடைச்சி வச்சு வளர்த்துறதுக்காக. ஸோ அதை எப்படி வளர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சின்ன குட்டியாக வாங்கணும். ஒரு 2 மாதத்து குட்டியாக நம்ம சந்தையிலேருந்து அதை வாங்கிட்டு அதுக்கு நல்ல ஃபுட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 3லேருந்து 4 மாதத்துக்குள்ளே நல்ல கொழுன்னு வெட்டுற அளவுக்கு ரெடி ஆகிக்கும். ஸோ அதுக்கு எந்த மாதிரி ஃபுட்டு, அதை எப்படி வளர்க்கணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு மெயின் ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி நல்லா, அதாவது இந்த கடலை புண்ணாக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது நிலக்கடலை இருக்குது இல்லைங்களா, அதிலிருந்து எண்ணெயை பிரிச்சுட்டு வர்ற அந்த கசடு தான் புண்ணாக்கும்பாங்க. அதுக்கு கடலை புண்ணாக்கும்பாங்க. அதை ஊற வச்சு அதில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அந்த தண்ணியை வச்சிங்கன்னா அது நல்லா குடிச்சிட்டு செமையாக நல்லா பசிக்கும். உப்பு போடுறதுனால ஸோ நல்லா சாப்பிடும், சீக்கிரமாகவே பெருசாகிடும். அப்புறம் அதுக்கு தேவையான ஃபுட் என்னென்னு பார்த்திங்கன்னா, இந்த கடலைக்கொடின்னு சொல்லுவாங்க. அதாவது நிலக்கடலையோட செடி, அந்த லீஃப்னு சொல்லுவாங்களே, அது கிடைக்கும். அதை போட்டிங்கனாலும் சீக்கிரமாகவே சாப்பிட்டு நல்லா சாப்பிடும். அது விரும்பி சாப்பிட்ற ஃபுட் அது. அதே மாதிரி ஈவினிங் இந்த மேய்ச்சல் இதெல்லாம் வெளியில் ஓட்டிகிட்டு போயிட்டு ஈவினிங் அடைக்கிறதுக்கு முன்னாடி என்ன கொடுக்கலாங்கன்னா, இந்த மக்காச்சோளம் இருக்குது இல்லைங்களா, மக்காச்சோளமும் நம்ம சோளத்தட்டுக்கு போடுற சோளம் இருக்குது பார்த்திங்களா, இதை ரெண்டாக ஒன்றா மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திங்கன்னா, ரொம்ப பவுடராக கிடையாது, சும்மா கசடு சின்ன பிசுறாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு அதை ஈவினிங் கொட்டகையில் அடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கிலோ ரேஞ்சில் எல்லாத்துக்கும் கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாகவே நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல வருமானத்தை தரக்கூடிய தொழில் இது. சீக்கிரமாகவே சாப்பிட்டுட்டு அது அந்த ஃபுட்டெல்லாம் நல்லா வெயிட் ஏறுறதுக்கான ஃபுட் அது. ஸோ இந்த மாதிரி தண்ணியும் ஃபுட்டும் கரெக்டான டைமில் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா 2 to 3 மாதத்துக்குள்ளே நீங்கள் ஆட்டை சூப்பராக விற்றுடலாம். நல்ல விலைக்கு விற்றுடலாம். குறைஞ்சது 7,000லேருந்து 8,000க்குள்ளே விற்றுடலாம். ஸோ இந்த தொழில் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நல்ல லாபத்தை தரக்கூடிய தொழில். ஸோ நீங்களும் இந்த தொழிலை ஆரம்பித்து வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.